Hi friends, welcome back to my channel Homely Homemaker. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டிஃபரண்டான வீடியோ டே இன் மை லைஃப் வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம வந்து ஃபுல்லா ரெசிபிஸே பார்க்காம கொஞ்சம் டிஃபரண்டா இன்னைக்கு என்னோட லைஃப்ல நான் என்ன பண்றேன் ஒரு நாள் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால தான் இந்த வீடியோ. அதுவும் இல்லாம இதுல ரெண்டு ரெசிபிஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து ஆடி ஃபர்ஸ்ட் வெள்ளிங்கிறதுனால நல்லா வாசலெல்லாம் வந்து தண்ணி தெளித்து பெருக்கிட்டு கோலம் போடுறேன். கோலம் போடுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆடி வெள்ளியில் வந்து படிக்கோலம் போட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இன்னைக்கு படிக்கோலம் தான் போடுறேன். உங்களெல்லாம் யாருக்கு கோலம் போட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மார்கழி மாதத்துலலாம் சின்ன பிள்ளையில கோலம் போடுறதுக்கு 5 மணிலேருந்து மூச்சுட்டு உட்காந்துருப்பேன், எப்படா கோலம் போடலான்னு. உங்களுக்குலாம் யாருக்கு கோலம் போட பிடிக்கும்னு சொல்லுங்க. பாருங்க, நல்லா கோலம் போட்டு காவியும் அதுக்கு வச்சாச்சு. கோலம் போட்டு முடிஞ்சிச்சு. கோலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இப்போ நான் வந்து இந்த அருகாலில் வந்து ஏற்கனவே இருந்த அந்த மஞ்சள்லாம் வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். அது மாதிரி அந்த படியிலையும் கோலம் போட்டாச்சு, நல்லா க்ளீன் பண்ணிட்டு. வெள்ளிக்கிழமைனாலே அது வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும் பார்க்கறதுக்கே. அடுத்து இப்போ மா இலை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 5-6 மா இலை பறித்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். இது வந்து வாசலில் வந்து வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, வச்சாச்சு. அடுத்து சாமி ரூமோடைய அருகாலை வந்து தொடச்சிட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். இப்போது காலையிலே வந்து டீ போட்டுட்ருக்கேன் நான். இப்போது இந்த டீ வந்து கொதித்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வீடெல்லாம் வந்து நல்லா பெருக்கி க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து மொதல் நாளே நான் வந்து வீடெல்லாம் வந்து தொடச்சதுனால எனக்கு வந்து ஜஸ்ட்டு கூட்டி மட்டும் விட்டுடுறேன். நான் ஃபுல்லாக கீழே மேலே ஃபுல்லாக கூட்டியாச்சு. பாருங்கள், டீ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது வேலை முடிஞ்சிச்சு, நம்ம டீ குடிச்சிடலாம். யாருக்கெல்லாம் டீ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா சொல்லுங்கள். அடுத்து பாத்திரத்தையும் விளக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், ஆட்டுக்குட்டி அதோடைய பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்ருக்கு. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து வெங்காய சட்னி. இது வந்து நான் அம்மியில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை நல்லா வந்து அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா மஞ்சிரும் அம்மியில் அரைக்கும் போது. இது நல்லா கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு இந்த நான் அரைக்கிற அளவுக்கு ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு வச்சா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் மிக்சியில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு, தோல் உரிக்க வேண்டாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சட்னி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு மிளகாயும் நல்லா அரைப்பட்டுரும். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளுடைய வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நாங்கள் காலையில் தோசையோடு சாப்பிட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு மதியானம் லஞ்ச் செய்கிறதுக்காக அடுப்பெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்ருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் லஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அன்னைக்கு டேயில் வந்து எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், அதுக்கப்புறம் பீன்ஸ், கேரட், கொத்தவரங்காய் போட்டு உசிலி பண்ணியிருந்தோம். அப்புறம் மோர் குழம்பு, சக்கரை பொங்கல். இந்த ரெசிபி உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி லஞ்ச்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க. ஒரு குட்டி பையன், ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. அவங்களோட தான் வந்து டைம் எங்களுக்கு போகும். லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் அந்த குட்டீஸோட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அவங்க கூட இருந்தாலே டைம் போகிறதே தெரியாது. பாருங்கள், இங்கே குட்டி பாப்பா இருக்கா. இங்கே குட்டி பையன் வந்து என் மடியில் படுத்திருக்கான், அவர் தூங்குறாரு. அப்புறம் வாங்க, அன்னைக்கு நைட் வந்து நான் மரவள்ளி கிழங்கு அடை செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபி உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு படி அரிசிக்கு இந்த ஒரு கப்பால் கடலைப்பருப்பு இதை வந்து ஒரு 4 hours முன்னாடியே இந்த மாதிரி நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. அடுத்து நமக்கு ஒரு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு சோம்பு. வாங்க இப்போ அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இப்போ காஞ்ச மிளகாவை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காஞ்ச மிளகாவை கூட அந்த அரிசி ஊறும் போது அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா காஞ்ச மிளகாய் நல்லா ஊறிடும். நான் ஆக்சுவலாக நீங்கள் மறந்ததுனால நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாய் வந்து கொஞ்சமாக மஞ்சத்துக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டையும் வந்து நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தட்டி விட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து நல்லா அரைப்பட்டுரும். இப்போது இது ரெண்டுமே நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அரிசி வந்து நல்லா கொரப்பாக இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணுறோன்னா கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு படி அரிசிக்கு வந்து 1லேருந்து 1.5 கப் படி வரைக்கும் கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து நான் கிழங்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அரிசியோடு சேர்த்தும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசியை தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா கிழங்கை வந்து அரைச்சிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமைன்றதுனால எங்கள் தெருக்கு வந்து கரகம் சாமி வந்துச்சு. கரகம் தூக்கிட்டு வருவாங்கள. யாரெல்லாம் வந்து இந்த சாமி ஃபெஸ்டிவல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுக்கடுத்து இப்போ நம்ம அடைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா உளுந்து கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அப்புறம் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்குன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நல்லா கொட்டிட்டு பெருஞ்சீரகத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு கையால் இப்படி தட்டி விடுங்க. நம்ம கரண்டியில் ஊற்றுற அடையை விட இந்த மாதிரி கையில் நல்லா மெலிசாக சுடுற அடைக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட வேண்டியதான். நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுற அளவுக்கு இதில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த 2 ரெசிபிக்காவது ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Ta-ta!